Misfir cave. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒன் ஆஃப் த டீப் அண்ட் லார்ஜஸ்ட் கேவ் இன் கத்தார். தோஹாலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தாண்டி போகிற மாதிரி இருக்கும். சல்வார் ரோடு வழியாக மெக்கனிஸ் தாண்டி போனால் மெக்கனிஸ்லேருந்து 6 to 7 கிலோமீட்டர் தாண்டி போகிற மாதிரி இருக்கும். முக்கியமாக இந்த கேவுக்கு நம்ம ஆஃப் ரோட்டில் தான் போகிற மாதிரி இருக்கும். குறிப்பிட்ட தூரம் தான் நமக்கு ரோடு இருக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம கேவ் கிட்டே ரீச் ஆகிட்டோம். குறிப்பிட்ட தூரம் தான் நாங்கள் கார் கொண்டு போனோம். அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். 2 கிலோமீட்டர் நடந்திருப்போம். அதில் ஏறி ரோடு நல்லா இருக்க வரையும் போவோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் ரோடு நல்லா தான் இருக்குது. நாங்கள் எங்களோட வண்டியை நிப்பாட்டிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்களோட வண்டி உள்ளே போகல, அதனால் நாங்கள் நிப்பாட்டிட்டோம். நீங்கள் பெரிய வண்டியில் இல்லை பிக்கப்லலாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே போவோம். நிறையா வண்டி வந்துட்டு போயிருக்குடால. அதான் ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. நிறையா வண்டி 4x4ல வருவாங்கடா. மிஸ்ஃபிர் கேவ். அது சுற்றி தான் வேலி போட்டிருக்காங்க. தெரியல அதுதானா இல்லை. டாய்லெட்லாம் ஆல்ரெடி வந்துருப்பாங்க போல. இல்லை பல வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருப்பா. அது எதுவும் இல்லை இல்லையா தங்குறதுக்கு தான் சிட்டிங் ஏரியா மாதிரி எல்லாம் இருக்குது. நைட்டு இந்த இடத்துல கிளைமேட் சேஞ்சா அதான் ஃபயர் வைக்கக்கூடாது. எவ்வளோ இருக்குது உள்ளே தான் வைக்கக்கூடாது. கல் வரும் அழகாக பார்க்க. இங்கே போய் உட்காரலாம்.
கேவ் பார்த்தீங்கன்னா 40 to 100 மீட்டர் டெப்த் இருக்கும். இந்த கேவ் உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரியுது நிறையா பேர்ட்ஸ் இருந்துச்சு. அதோட சவுண்ட்ஸ்லாம் நீங்களே கேளுங்க. அடுத்த உண்மையா ஹீட்டா இருக்கா? சரியா ஹீட்டா இருக்கு. லேயர் பை லேயரா நல்லா இருக்கு. ஆனா இன்னும் இது இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம். வெளியில ஏதாவது பார்க்கிங் இது மாதிரி போட்டு ஜுவாலஜி அந்த அளவுக்குலாம் இல்லை, பெருசா இல்லைல்ல, அதனாலதான் டெவலப் பண்ணுவோம். ஆனா ஓகே வந்துட்டு போகலாம். அப்படி இல்லை, மார்க்கெட்டில் ரோடு மட்டும் நல்லா இருந்ததுன்னா நிறைய ஆட்கள் வரும். நிறைய ஆட்கள் ஆமாம், ஃபேமிலி வருவாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த இடத்துக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.